Hi, I'm Nisha. I'm a acupuncture therapist and naturopathy doctor. என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்துச்சு, நெக் பெயின் இருந்துச்சு, பேக் பெயின் இருந்துச்சு, இவ்வளோ விஷயம் இருந்துச்சு. இதை எல்லாமே என்னால் அவ்வளோ ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஆஃப்டர் டெலிவரி என்ன ஆச்சுன்னா வெயிட் ஓவரா போட்டனால ஸ்டெப்ஸ் ஏற முடியலை, ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்துச்சு. சின்ன சின்ன ஒர்க் பண்ணா கூட ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். ஆஸ் அ டாக்டர் கம்பல்சரியாக நானே வெயிட் லாஸ் பண்ணணும்னு தான் ஜாஸ் ஃபிட்னஸ்க்கு இங்கே வந்தேன். இங்கே உள்ள கோச்சஸும் சரி எல்லாருமே சரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் ரொம்ப கைண்டாக சஜஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பர்சனலா பிடி போடணும்னு ஆசைப்படும் போது ஈஸ்வர்கிட்ட நான் பிடி எடுத்துக்கிட்டேன். அவர் என் கூட இருக்கும்போது ரொம்ப சப்போர்ட்டிங்கா, ரொம்ப ஃப்ரெண்ட்லினஸா எல்லாமே என் கூடயே இருந்து ட்ரெயின் பண்ணாரு. உங்க எல்லாத்துக்கும் நான் ஒரு சஜஷன் தரேன். என்னோட வெயிட் லாஸ் ஜர்னிக்கு எத்தனையோ ஜிம் போயிருக்கேன். இதுக்கு முன்னாடி எங்கேயுமே நல்ல ரிசல்ட் பார்க்க முடியல. லாஸ்டா நான் ஜாஸ் தான் இங்க வந்துட்டு 7 kg லாஸ் பண்ணியிருக்கேன்னா இன்னைக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஜாஸ் ஃபிட்னஸ் ஸ்டுடியோ தான்.